இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குட்டி ஃப்ளிப்கார்ட் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் காட்டியிருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோவில் போட்டு போகிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராடக்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து குக்வேர் செட் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ப்ரெஸ்டீஜில் ஒமேகா ஃபெஸ்டிவ் பேக் தான் வாங்கியிருக்கிறேன். இதில் மொத்தம் 5 கலர்ஸ் இருக்குது. பிளாக், ப்ளூ, காப்பர், இண்டிகோ, ரெட் இருக்குது. நான் வந்து ரெட் கலர் வாங்கியிருக்கோம் இந்த தடவை. இதோட ருபீஸ் வந்து 1399 ருபீஸ். இதில் நம்மளுக்கு வந்து தவா, கடாய் அண்டு ஃப்ரைங் பேன் வருது. இதோட ஒரு கிளாஸ் லிட்டும் வரும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்திருக்கு, நீங்கள் ஹேண்டை வந்து இதுமாதிரி பட்டனை ப்ரெஸ் பண்ணி கழட்டி ரிமூவ் பண்ணி மாட்டிக்கலாம். இதோட ஹேண்டில்ஸ் வந்து ஹீட் ரெசிஸ்டன்ட் மெட்டீரியலால் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பேன் பார்க்க போகிறோம், அதாவது ஃப்ரைங் பேன் பார்க்க போகிறோம். இது 3 ப்ராடக்ட்ஸுமே நம்மளுக்கு வந்து டெஃப்லான் கோட்டிங் அண்ட் நான்ஸ்டிக் கோட்டிங்கோட தான் வந்திருக்கு. நான்ஸ்டிக் கோட்டிங்காக இருக்கிறதுனால நம்ம குக் பண்ணுற ஃபுட்ஸ்லாம் வந்து டக்குன்னு ஒட்டிக்காமல் நம்மளுக்கு ஈஸியாக வரும். இதோட ஹேண்டெல்லாம் வந்து டிட்டாச்சபிள் ஹேண்டை தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இதோட 10 சென்டிமீட்டர் வந்து 24 சென்டிமீட்டர் வந்திருக்கு. நம்மளுக்கு கொடுத்துருக்க வந்து கிளாஸ் லீட் வந்து ஃப்ரைங் பேன் அண்டு கடாய் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது கடாயோட ஹேண்டில்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தனியாக தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நெயில்ஸ் வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கணும் ரெண்டுத்தையுமே. நான் வந்து தவா, பேன் அண்டு கடாய் 3த்துமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து இந்த ரிவ்யூ எடுத்தேன். இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்கி. நம்மளோட மணி வேஸ்ட் ஆகாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து வேனிட்டி பாக்ஸ் இல்லைன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸ் கூட நம்ம சொல்லலாம். இது வந்து மொத்தம் 5 பீஸஸோடு வருது. ரெட் அண்டு பர்பிள் கலர் இருக்குது. நான் பர்பிள் கலர் தான் இந்த தடவை வாங்கியிருக்கேன். இதில் நம்ம ஜுவல்லரிஸ், அதாவது பேங்கிள்ஸ், நெக்லஸ், அப்புறம் மேக்கப் செட், காஸ்மெட்டிக்ஸ்லாம் நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ட்ராவலிங் பண்ணும்போது இது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் இதில் என்னோடய பேங்கிள்ஸ், நெக்லஸ், லிப்ஸ்டிக்ஸ் எல்லாத்தையுமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 215 ப்ளஸ் ஷிப்பிங்கோட. இது நான் வாங்கி ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணுறேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லா பேக்கோட சைஸஸும் நான் வந்து வீடியோலேயே கொடுத்துருந்தேன், ஃபஸ்ட்லேயே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ நம்ம லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற ப்ராடக்ட் எலக்ட்ரிக் பெட்டர் தான். நான் ஸ்கார்லெட்டோட எலக்ட்ரிக் பெட்டர் தான் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 350. இதில் மொத்தம் 7 ஸ்பீட் இருக்குது. இது 260 வாட். நம்மளுக்கு கேபிள் இதோட வரும். அப்புறம் 2 பீட்ரு வருது. ஒன்று வந்து முட்டை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட் மாவு பண்ணுறதுக்குள்ளது. பிகினர்ஸ் அப்புறம் ஹோம் பேக்கர்ஸ் இவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து டிஜிட்டல் கிச்சன் வெயிட் மிஷின் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து 292 ருபீஸ். நம்மளுக்கு வந்து வெயிட் மிஷின் ஒயிட் கலர் வெயிட் மிஷின் வந்து நல்லாவே சேஃபாக பபிள் ரேப் பண்ணி வந்துருந்துச்சு. இதில் ஆட்டோ 0 ரீசெட்டிங், ஆட்டோ பவர் ஆஃப் இருக்குது. மோட் ஃபங்க்ஷன் வந்து கிராம்லேயும் ஓன்ஸ்லேயும் இருக்குது. அது இப்போ நம்ம வந்து அதையுமே போட்டு நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து 3 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆன் ஆஃப் பட்டன், மோட் பட்டன் அண்டு டேர் பட்டன் இருந்துச்சு. இப்போ நான் வந்து நிறைய பொருள் வச்சு யூஸ் பண்ணி பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதானே. இப்போ நம்ம கேக்லாம் செய்கிறதா இருந்தால் கரெக்டாக வந்து மைதா மாவு எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து கேக் வந்து ரொம்ப இதாகாமல் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பீஸா சாஸ் பாட்டில் வச்சு பார்த்தா அதோட வெயிட்டே எனக்கு வந்து கரெக்டாக வந்து 437 காமிட்டு இருந்துச்சு. அதேமாரி 1 கிலோ சீனி வச்சு பார்த்தேன், அதோட வெயிட் எனக்கு வந்து அக்யூரேட்டாக வந்து ஒரு 987.6 அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக காட்டியிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு 100 கிராம் சோம்பு கூட வச்சு பார்த்தேன், அதுவும் எனக்கு நல்லாவே காட்டியிருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வெஜிடபிள் இதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் வந்து கேக் மேக்கிங் டூல் காம்போ தான் பார்க்க போகிறோம். இது வந்து 6 நம்மளுக்கு வந்து காம்போ ஐட்டம்ஸ் கிடைக்கும் இப்போ கேக் பேக்கிங்க்கு. இதோட ப்ரைஸ் வந்து 500 ருபீஸ். இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதுலேயே வந்து நைஃபும் அதுமாதிரி சர்விங் நைஃப் இருந்துச்சு, அதை மேலே வச்சுருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன வந்து ஐசிங் இருக்கும், ஐசிங் ஸ்பேட்டெல்லாம் இருந்துச்சு, 3 இருந்துச்சு, 3 மாடலில். நெக்ஸ்ட் வந்து சிலிக்கான் ஸ்பேட்டலாகவும் சிலிக்கான் ப்ரஷ்ஷும் கொடுத்துருந்தாங்க. 12 நாசிலோட ரீயூசிங் பேக்கு. இது வந்து கேக் ஷேப் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ஸ்க்ராப்பர் வந்து ஒரு 4 டிசைனில் நம்மளுக்கு வந்து இருந்துச்சு. டர்ன் டேபிள் வந்து இருந்துச்சு. டர்ன் டேபிள் வந்து நல்லாவே யூஸ் ஆனிச்சு, பிங்க் கலரில் வந்துருந்துச்சு. மெஷரிங் கப்பும் இதோட வந்துருந்துச்சு. அதாவது இது வந்து ஒரு கப் வந்து 250 mlங்கிற மாதிரி. இது வந்து கேக் பேக் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது வாங்கினா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து மில்டனோட தெர்மோவேர் கேசரோல் செட் பார்க்க போகிறோம். நான் வந்து ப்ளூ கலர் தான் வாங்கியிருக்கேன். நான் இப்போ நோம்பு நாளில் தான் இதோட வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 598 ருபீஸ். இதுலேயும் இன்னும் 3 கலர்ஸ் இருக்குது. எல்லோ கலர், அப்புறம் பிங்க் அண்டு ஒயிட் அண்ட் ரெட்டோட உள்ள காம்போவில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்மளுக்கு இதில் 3 கேசரோல் செட்டு தான் காம்போவாக வருது. நம்ம டிஷ்வாஷர்லேயும் க்ளீன் பண்ணிக்கலாம், ஃபுட் ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரீசர்லேயும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் எவ்வளோ கெப்பாசிட்டி அதில் ஃபுட் நம்ம ஸ்டோர் பண்ணலாம், 520 ml, 820 ml அண்டு 1.3 லிட்டர் வரைக்கும் நம்ம அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை நம்ம ஒரு ஆளுக்கு இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணுன்னா கூட இதை கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா இதோட மாடலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். நோம்பு திறக்கிறதுக்கெலாம் ஃபுட் வந்து ரெடி பண்ணி இதில் தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துச்சு. ஃபுட்டை வந்து ரொம்ப நேரத்துக்கு ஹாட்டாகவே வச்சுருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து டபுள் வால்டு. வெளியில் நம்மளுக்கு பிளாஸ்டிக் இருக்குது, அதுமாதிரி உள்ளே வந்து இன்னர் சர்ஃபேஸ் வந்து நம்மளுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வரும் 3 கேசரோலுக்குமே. இதுக்கு கொடுத்துருக்க லிட்டு வந்து நல்லா ஏர் டைட்டாக தான் இருந்துச்சு. அதனால் நம்ம சமைச்சு வைக்கிற ஃபுட்டோட ஓடர்னஸும் வந்து ரொம்ப நேரத்துக்கு அதிலே இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து ஜெல் ஃபுட் கலர் தான். இதை நான் வந்து கேக்குக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். நான் பேப்லோட ஜெல் ஃபுட் கலர் வந்திருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 320. இதில் மொத்தம் 10 கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து 20 கிராம்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர், சூப்பர் ரெட். இதுலேயே நம்மளுக்கு வந்து ராஸ்பெரி ரெட்லாம் இருக்கும், டொமேட்டோ ரெட்லாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் அண்ட் பிளாக், ஆரஞ்ச், லெமன் எல்லோ, ப்ளூ, க்ரீன், வயலட் அண்ட் ப்ரௌன். நம்ம முன்னாடி ஒரு ரம்ஜானோட வீடியோலேயே நம்ம வந்து பிங்க் கலர் அண்டு ப்ளூ கலர் யூஸ் பண்ணியிருப்பேன். அதிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் தான் மொத்தம் 10 கலர்ஸ் இருந்துச்சு. இப்போ நான் வந்து லெமன் எல்லோ யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஜெல் ஃபுட் கலரை நம்ம ஜாம், ஜெல்லி, இல்லைனா ஸ்வீட்ஸுக்கு, காம்பவுண்ட் சாக்லேட், விப்பிங் க்ரீம், ஃபாண்டன்ட்லாம் மேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம லிக்விடை விட ஜெல் ஃபுட் கலர் யூஸ் பண்ணால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரொம்பவே நல்லா இருந்திருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் அந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணியிருப்போம். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸில் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருக்கலாம். பேன் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ஹாட் பாக்ஸை தவிர மற்ற நிறையா யூஸ் பண்ணிக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அதேமாதிரி கேக் டூல்ஸும் நான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணி காமிச்சதில் நம்ம கேக் வீடியோ செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அதையே நம்ம காட்டுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.